பொன்னியின் செல்வன் கதை விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இலங்கையில இருக்கிற இளவரசர் அருள்மொழிவர்மர் ஒரு வழியா நான் இலங்கையில இப்ப இருக்கிறது அவ்வளவு நல்ல விஷயமா இருக்காது, நான் உடனடியா தஞ்சையில இருக்கிற என்னுடைய தந்தை கிட்ட போகிறதுதான் இப்போ சரியான முடிவா இருக்கும்னு சொல்லிட்டு சேனாதிபதியோட அனுமதியோடைய தஞ்சைக்கு கிளம்புனதுலயும் நடுவுல வழியில பல தரப்பட்ட இடையூறுகள் வந்ததுனால பூங்குழலி கிட்ட மட்டும் ரகசியமா சொல்லிட்டு அந்த யானைய மதம் பிடிச்சு தறிக்கெட்டு ஓட வச்சதையும், அந்த யானை ஒரு வழியா தொண்டைமான் ஆற்றங்கரைக்கு வந்ததையும், அந்த இடத்துல சோழ நாட்டுடைய கப்பல்ல ஒண்ணு இடிஞ்சு செதஞ்சு போய் தண்ணில மூழ்கி இருந்ததையும் பார்த்தோம். இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூங்குழலி இளவரசர் கிட்ட இதுதான் நான் பார்த்த 2 கப்பல்கள்ல இதுவும் ஒரு கப்பல் சொல்லும் போது, நல்லா ஞாபகம் இருக்கா, நீ பார்த்த கப்பல்கள்ல இதுவும் ஒண்ணுதானா அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்டாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இது அந்த கப்பல்கள்ல ஒண்ணுதான் சொல்லிட்டு பூங்குழலி சொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரே சந்தோஷம். எதுக்காக இவ்வளவு சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்கும் போது, உங்களை சிறைப்பிடித்துட்டு போக வந்த அந்த கப்பல் இந்த மாதிரி இடிஞ்சு விழுந்துருச்சு இல்லையா, இதுக்கப்புறமா நீங்க தஞ்சைக்கு போய் சிறைப்பட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை இல்லையா, அதனால எனக்கு சந்தோஷம் சொல்லிட்டு பூங்குழலி சொல்றான். ஆனா அருள்மொழிவர்மருக்கு இது அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. இது அந்த அளவுக்கு நல்ல விஷயம் கிடையாது. ஒருவேளை இந்த கப்பல் இது மாதிரி இடிஞ்சு விழுந்ததை பார்த்து இன்னொரு கப்பல் அதிகமா தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்து நின்று இருக்கலாம், வா கொஞ்ச நேரம் தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அருள்மொழிவர்மர் சொல்றாரு. ஆனா அதுக்குள்ளவே நல்லா இருட்டிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பூங்குழலி இதனால நீங்க யானையை இவ்வளவு வேகமா ஓட்டிட்டு வந்ததுனாலதான் நம்ம இவ்வளவு சீக்கிரம் இங்க வந்தோம், இப்ப இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு, இந்த நேரத்துல நீங்க அந்த கப்பல் எங்க போய் தேடுவீங்கன்னு சொல்லும் போது, அந்த ஆற்றங்கரை பக்கத்துல எங்கன்னா தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இளவரசரும் பூங்குழலியும் தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி அங்க எந்த கப்பலும் இல்ல. அதனால இளவரசர் அருள்மொழிவர்மர் இந்த உடைஞ்சு போன இந்த கப்பல்லையே நான் தங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், நீ உன்னுடைய கப்பலை எங்க நிறுத்தி வச்சிருக்கியோ அங்கேயே தேடிட்டு போ, இந்த இடத்துல இருந்து நீயும் நானும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பூங்குழலிக்கு ஒரு மாதிரி முகமே மாறிடுது. உடனே அவளும் சரி இளவரசே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இளவரசருக்கும் அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. என்ன என் மேல எதனா கோவமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்கும் போது, உங்க மேல கோவப்படுற அளவுக்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குழலி கேட்கும் போது, பின்ன எதுக்காக எங்கே நின்னுட்டேன்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்டாரு. அது இல்ல, நான் சரியா தூங்கியே 2 நாள் மேல ஆயிடுச்சு, கொஞ்சம் களைப்பா இருக்குது, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு பூங்குழலி சொன்ன உடனே, அப்ப சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்டாரு. அதுவும் 2 நாளைக்கு மேல ஆயிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு பூங்குழலி சொல்லும் போது, இன்னைக்கு மதியம் தான் நாங்க வயிறு முட்டை சாப்பிட்டோம், நீ சாப்பிட்டேன்னு ஒரு கேள்வி கூட நான் கேட்கவே இல்லை, அதுக்காக தயவு செய்து நான் மன்னிச்சிடு, வா அந்த கப்பல்ல கொஞ்சம் தானியங்கள் செதறி கிடந்ததை நான் பார்த்தேன், 2 பேரும் இன்னைக்கு கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் சொன்னாரு. அதுக்கு பூங்குழலி, நான் சாப்பிட்டேனா அங்கேயே நான் படுத்து தூங்கிடுவேன், எனக்கு இப்பவே கண்ணு பயங்கரமா சொக்குதுன்னு சொல்லிட்டு பூங்குழலி சொன்னான். அதனால என்ன, நீ அந்த கப்பலுக்குள்ளேயே படுத்து தூங்கு, நானும் யானையோ வெளியில நின்று காவல் காக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு பூங்குழலியுடைய கையை பிடிச்சுக்கிட்டு அவளை தாங்கிக்கிட்டே அந்த கப்பலுக்கு அவர் கூட்டிட்டு போனாரு. அப்படி போகும்போது பூங்குழலியால நடக்கவே முடியல. இத பார்த்த இளவரசருக்கு கண்கள்ல கண்ணீரே வந்துடுச்சு. அப்போ அந்த கப்பல் பக்கத்துல வரும்போதுதான் இளவரசர் கவனிச்சாரு, அந்த கப்பலுக்கு பின்னாடி ஒரே புகை மூட்டமா இருக்கே, ஒருவேளை இந்த கப்பலை சேர்ந்தவங்க தான் அங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குதுன்னு சொல்லிட்டு இளவரசர் அப்புறம் பூங்குழலி அங்க போய் பார்க்கும்போது அவங்க எதிர்பார்க்காத ஒரு காட்சியை அங்க பார்த்தாங்க. அங்க இருந்தது கப்பலை கொண்டு வந்தவங்க இல்ல, இளவரசரை எப்பவும் பாதுகாத்துக்கிட்டு இருந்த அந்த ஊமை பெண் தான். அந்த ஊமை பெண்ணும் பூங்குழலிய அப்புறம் இளவரசரை பாசத்தோட வர வச்சு அவங்களுக்காக சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரண்மனையில இருந்த அந்த ராஜபோக உணவை விட அந்த ஊமை பெண் கொடுத்த அந்த வரகரிசி சாதமும் வள்ளிக்கிழங்கும் இளவரசருக்கு தேவாமிர்தம் மாதிரி தெரிஞ்சது. சாப்பிட்டுட்டு 3 பேரும் கப்பலுடைய மேல் தளத்துக்கு போய் நின்னாங்க. அதுக்குள்ளவே இருட்டி போய் சந்திரனும் மேல வந்துடுச்சு. அப்போ பூங்குழலி இளவரசர் கிட்ட, சந்திரனை சுத்தி இந்த மாதிரி வட்டம் இருந்துச்சுன்னா சீக்கிரமே புயலும் மழையும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இதெல்லாம் கேட்ட இளவரசர் அப்புறமா, எப்படி அவங்க இவ்வளவு சீக்கிரம் இங்க வந்தாங்க, அதுவும் நமக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு பூங்குழலி கிட்ட கேட்கும்போது, என்னோட அத்தை இருக்கிறாங்க இல்லையா, அவங்களால செய்ய முடியாத மாயாஜாலமே இருக்க முடியாது, அவங்க நினைச்சா எந்த இடத்துக்கு வேணாலும் எவ்வளவு சீக்கிரம் வேணாலும் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குழலியும் சொன்னான். அதுவும் இல்லாம அவங்களுக்கு உங்க மேல அளவு கடந்த அன்பு இருக்குது, அன்பால சாதிக்க முடியாத விஷயம் என்ன இருக்குது இந்த உலகத்துலன்னு சொல்லிட்டு பூங்குழலி சொன்னான். அப்பதான் கொஞ்ச தூரத்துல ஒரு உயர் ரக அரபு குதிரை இருக்கிறத அருள்மொழிவர்மர் கவனிக்கிறாரு. இந்த குதிரையில இவங்க ஏறி வந்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்படிதான் இருக்கும், என்னுடைய அத்தைக்கு குதிரை ஏற்றம் யானை ஏற்றம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியும், அவங்க அப்படிதான் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு பூங்குழலி சொல்லும் போது இளவரசருக்கு அது பயங்கரமான ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அருள்மொழிவர்மர், சரி உனக்கு தான் ரொம்ப களைப்பா இருக்குதுன்னு சொன்னி நீ போய் தூங்கு அப்படின்னு சொன்ன உடனே பூங்குழலியும் போய் தூங்க ஆரம்பிச்சா. அப்போ அவளுக்கே தெரியாம அவளுடைய அந்த பிரியமான பாடல், அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல் தான் பொங்குவதே, இந்த பாட்டை தனக்கே தெரியாம தூக்கத்துல அவ முணுமுணுத்துட்டு இருக்கத அருள்மொழிவர்மர் கேட்கிறாரு. இந்த பாட்டை யாரோ பாடுவாங்களே, வந்தியத்தேவன் தான் இந்த அடிக்கடி பாடுவான், ஒருவேளை இவகிட்ட இருந்துதான் அவன் கத்துக்கிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. நல்ல சமயமா பார்த்து ஒரு நாள் பூங்குழலி கிட்ட இந்த பாட்டை பாட சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இளவரசர் அந்த ஊமை பெண் கிட்ட போனாரு. அவங்களும் தன்னுடைய மகனாட்டும் பாக்குற இளவரசர் அருள்மொழிவர்மரை உச்சி முகர்ந்து முத்தமிட்டாங்க. இதை கவனிச்ச அருள்மொழிவர்மர்,
அவங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்றாரு. அப்புறம் அந்த ஊமை பெண், நீயும் கொஞ்ச நேரம் தூங்கு, நான் காவல் காக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசரையும் தூங்க சொன்னாங்க. இளவரசரும் தூங்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவருடைய மனசுக்கு அமைதின்ற ஒரு விஷயமே இல்லை. ஏதேதோ கனவுகள் வர ஆரம்பிச்சது. அந்த கனவுல இளவரசர் தேவலோகத்துக்கெல்லாம் போற மாதிரி, அங்க தேவேந்திரனை பாக்குற மாதிரி, தேவேந்திரனுடைய ராணி இங்க இருக்கிற தேவலோகத்து பெண்கள்ல உனக்கு யாரு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களே நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற மாதிரி எல்லாம் கனவு வந்துச்சு. அதுக்கு இளவரசர், இவங்கெல்லாம் என்ன அழகு, கோடிக்கரையில ஒரு பெண் ஒருத்தி இருக்கிறான், அவளுடைய பேர் பூங்குழலி, அவளுடைய அழகுக்கு யாருமே இணையாக முடியாதுன்னு சொல்றாங்க. திடீர்னு சொல்லிட்டு அவ குந்தவை மாதிரி மாறுறா. குந்தவை கிட்ட இளவரசர் தன்னுடைய கனவுலயே, அக்கா இன்னும் எத்தனை நாள் தான் உங்களுடைய இந்த பாசத்தால என்னை கட்டி போட்டு வச்சிருப்பீங்க, எனக்கு சுதந்திரமா இருக்கணும் போல ஆசையா இருக்குது. கோடிக்கரையில நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், அவளுடைய பேர் பூங்குழலி, அவள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுன்ற மாதிரி அருள்மொழிவர்மர் சொல்லும் போது குந்தவை உடனே, அப்போ இங்க உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்க வானதியை நீ மறந்துட்டியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியே ஒரு கனவு கண்டுட்டு இருந்த அதே சமயத்துல விடிஞ்சோ போயிருந்தது. விடிஞ்சு போனதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு சத்தம் கேட்டு பூங்குழலி கண்ணு முழிச்சு பார்த்தா. அவ கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவளுடைய அத்தையான அந்த ஊமை ராணி குதிரை ஏறி எங்கேயோ வேகமா போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ தன்னை யாரோ கூப்பிடுற மாதிரி குரல் கேட்கவும் மறுபடியும் அவ கப்பலுக்குள்ள வந்து பாக்குறா. பார்த்தா இளவரசர் அருள்மொழிவர்மர் தான் கனவுலயே பூங்குழலி பூங்குழலின்னு சொல்லிட்டு அவளுடைய பேரை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதை கேட்டவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. என்னாச்சு இவருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய நெத்தியை அவ தொட்டு பார்க்கும்போது இளவரசர் திடீர்னு தூக்கத்துல இருந்து திடுக்கிட்டு எழுந்துக்கிறாரு. எழுந்துக்கிட்டு, என்னாச்சு, ரொம்ப நேரம் தூங்கிட்டனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. சரி, நீங்க எதுக்கு என்ன கூப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு பூங்குழலி கேட்கும்போது, தூக்கத்துல எதுனா சொல்லியிருப்பேன், நீ நேத்து கூட தான் தூக்கத்துல பாடினேன், நான் தூக்கத்துல பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் ஒரு வழியா அந்த பேச்ச மாத்திட்டாரு. சரி, பெரியம்மா எங்க போனாங்க, அந்த ஊமை ராணி எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்கும்போது, அவங்க குதிரை ஏறி போனாங்கன்னு சொல்லிட்டு பூங்குழலியும் சொன்னான். சரி, நல்லதா போயிடுச்சு, நீயும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் சொல்லும்போது திடீர்னு பூங்குழலி அங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு திசையை காட்டினான். அவ காட்டின திசையில ஒரு பெரிய மரக்கலம் நகர்ந்து போயிட்டு இருக்கிறத இளவரசர் பாக்குறாரு. இப்ப எல்லா விஷயத்துக்கும் விட தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு இளவரசர் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவருடைய மனசுல ஒரு சின்ன சஞ்சலம். ஒருவேளை நான் இங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரியாம அவங்க கிளம்பி போறாங்கன்னு சொல்லிட்டு இளவரசர் பயந்தாரு. அப்போ அதே சமயத்துல ஒரு சின்ன படகுல சேனாதிபதி, ஆழ்வார்க்கடியான் நம்பி இவங்கெல்லாம் வரதையும் இளவரசர் பார்த்தாரு. அந்த படகு வந்து இறங்கின உடனே சேனாதிபதி வேக வேகமா ஓடி வந்து இளவரசரை கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. என்ன காரியம்பா பண்ண நீ, உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப பயந்துட்டோம், யானையோட மதம் எப்படிதான் அடங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேனாதிபதி கேட்டாரு. அந்த கதையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், சரி வந்தியத்தேவன் எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்கும்போது சேனாதிபதியும், அதுவும் அங்க போகுது, அந்த கப்பல்ல தான் போனாவன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாரு. எதுக்கு, யாருடைய கப்பல் அது, எதுக்காக அந்த கப்பல்ல போகணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எங்களுக்கு எதுவுமே புரியலப்பா, ஆழ்வார்க்கடியான் நம்பிக்கிட்ட கேளு, அவர் தான் அவனை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டவருன்னு சொல்லிட்டு சேனாதிபதி சொல்லும் போது இளவரசரும் ஆழ்வார்க்கடியான் நம்பிய பார்த்தாரு. ஆழ்வார்க்கடியான் நம்பியும் இளவரசர் அங்கிருந்து கிளம்புனதுல இருந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கமா சொல்ல ஆரம்பிச்சான். நீங்க பாட்டுன்னு யானையை வேகமா ஓட்டிட்டு போயிட்டீங்க, எங்க எல்லாருக்கும் யானைக்கு மதம் பிடிச்சிருச்சோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துடுச்சு. குறிப்பா சேனாதிபதி ரொம்பவும் பயந்துட்டு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட கேட்கும்போது, நான் தான் இளவரசர் கண்டிப்பா நீங்க தாமதப்படுத்துறீங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே தான் அந்த யானைய வேகமா ஓட்டிட்டு இருக்காரு, அதனால பயப்பட வேண்டாம், அவர் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்திருப்பாரு, நாமளும் அங்க போய் சேர்ந்தோம்னா அவங்கள பாத்துடலாம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனா தரை வழியா நடந்து போறது ரொம்ப தாமதமாகும்னு சொல்லிட்டு கப்பல் வழியா படகு வழியா வரலாம்னு சொல்லிட்டு நாங்க இந்த பக்கமா இருந்த 1-2 படகுல வந்து கிளம்பி வந்தோம். அப்போ ஒரு இடத்துல நள்ளிரவு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் தங்கிட்டு இருக்கும் போது எனக்கும் வந்தியத்தேவனுக்கும் நடுவுல பயங்கரமான சண்டை வந்துச்சு. இவ்வளவு விஷயம் உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்டா சொல்லல, அப்படி சொல்லியிருந்தா நானும் இளவரசர் கூட அந்த யானையில போயிருப்பேன்ல, இளவரசரை மட்டும் தனியா அனுப்பி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு எனக்கும் வந்தியத்தேவனுக்கும் நடுவுல சண்டை வந்தது. காலையில நாங்க எழுந்து பார்க்கும்போது நம்மளுடைய சோழ நாட்டுடைய கப்பல் அங்க இருந்து கிளம்புறதை நாங்க பார்த்தோம். நீங்களும் ஒருவேளை அதுலதான் போறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள தோணுச்சு. இதை நான் வந்தியத்தேவன் கிட்ட சொல்லும் போது வந்தியத்தேவன் அடுத்த ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே இல்லை, வேக வேகமா கடல்ல குதிச்சா நீந்திக்கிட்டே அந்த கப்பல்ல போய் சேர்ந்துட்டான். ஆனா எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஒருவேளை நீங்க அந்த கப்பல்ல இல்லையோன்னு சொல்லிட்டு தான் சந்தேகப்பட்டு நாங்க இங்க வந்து பார்த்தோம், பார்த்தா நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்க்கடியான் நம்பி எல்லாத்தையும் இளவரசர் கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தான். இதை கேட்ட இளவரசருக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. நான் இருக்கிறேன்னு நினைச்சிட்டு அவன் அங்க போயிட்டானா, ஐயோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நான் அவரை காப்பாத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லும் போது சேனாதிபதி ஆழ்வார்க்கடியான் நம்பிலாம் எவ்வளவு பேசி அவரை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா இளவரசர் அது எதுவுமே காதுல வாங்குற மாதிரி இல்லை. அந்த நேரம் பார்த்து சரியா பார்த்திபேந்திரன் கிளம்புனா இல்லையா, அவனுடைய படகு, அவனுடைய அந்த கப்பல் திரிகோணமலையில இருக்கதா சொல்லியிருந்தான். அந்த கப்பல் சரியா அந்த சமயத்துல அங்க வரவும், பார்த்திபனுடைய கப்பல் வருது, நான் அதுல ஏறி போகிறேன்னு சொல்லிட்டு அந்த படகை ஓட்டிட்டு வந்தவன் கிட்ட என்ன அந்த மரக்கலத்துக்கு கூட்டிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். அதே சமயத்துல ஊமை ராணி மறுபடியும் தன்னுடைய குதிரையை எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு பெண்ணா இவ்வளவு அழகா வந்து குதிரையை ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு சேனாதிபதியில இருந்து எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க. வந்தவங்க அருள்மொழி கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த செய்கை மூலமா சொல்லிட்டு அருள்மொழியை உடனே அங்க இருந்து கூட்டிட்டு போனாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு புரியாம மத்தவங்களும் தொடர்ந்து போகும்போது அவங்க கூட்டிட்டு போன இடத்துல ஒரு கோரமான விஷயத்த அவங்க பாக்குற மாதிரியான சூழ்நிலை உருவாகுது. அந்த இடத்துல நிறைய சோழ நாட்டு வீரர்கள் இறந்து போய் கிடந்தாங்க.
அருள்மொழிவர்மர் இதை பார்த்த உடனே சீக்கிரம் பாருங்க, யாருக்காவது உயிரோட இருக்காங்களான்னு சொல்லிட்டு பாருங்க, யாருக்காவது உயிர் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டாரு. உடனே ஊமை ராணி அருள்மொழிவர்மரை மட்டும் தனியா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க அந்த கப்பலை ஓட்டிட்டு வந்த களபதி, அதாவது அந்த கப்பலுக்கான அதிபதி, உயிருக்கு போராடிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில கிடந்தான். அருள்மொழிவர்மரை பார்த்த உடனே அவனுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம். என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி கிடக்குறீங்க, என்ன நடந்தது அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இளவரசர் கேட்கும்போது, இந்த மாதிரி தஞ்சாவூர்ல சக்கரவர்த்தியோட ஆணையை எடுத்துக்கிட்டு பழுவேட்டரையர்களுடைய அனுமதியோட நாங்க இங்க கிளம்பி வந்தோம். நாங்க கிளம்பும் போதே பழுவேட்டரையர்கள் எங்க கிட்ட உங்களை சிறைப்படுத்தி கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஒருவேளை நீங்க வர மறுத்துட்டா கட்டாயப்படுத்தி உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஆனா இந்த விஷயம் எங்களுக்கு கீழே இருந்த நிறைய பேருக்கு தெரியாது. பழுவேட்டரையர்களுடைய ஆட்கள் என்னையும் சேர்த்து ஒரு 6 பேருக்கு மட்டும்தான் இந்த விஷயமே தெரியும். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் இளவரசர் எதுக்காக பார்க்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது வேற வழியே இல்லாம இந்த விஷயத்த சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகுச்சு. அதனால மத்தவங்க யாருமே எங்களால அது முடியவே முடியாது, நாங்க போய் இளவரசருடைய சைன்யத்துல சேர்ந்துக்க போறோம், இந்த பாவத்துக்கு நாங்க உடந்தையா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பழுவேட்டரர்களுடைய ஆட்கள் 6 பேரும் என்னையும் தவிர இது எல்லாருமே போயிட்டாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் இங்க ஓய்வெடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும் போதுதான் திடீர்னு ஒரு அரபு நாட்டு கப்பல் உடைஞ்சிருந்ததை பார்த்தோம். அங்க இருந்த நிறைய அரபு நாட்டு ஆளுங்க எங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சாங்க. நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணிய கூட அந்த எதிர்பாராத தாக்குதலை எங்களால சமாளிக்கவே முடியல. அதனால இத்தனை பேரும் இறந்து போயிட்டாங்க. இந்த உண்மையை நான் யார்கிட்டயாவது சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு நேரம் உயிரோட இருந்தேன். உங்களை சிறைப்படுத்தி கூட்டிட்டு போக வந்த பாவத்துக்கு கடவுள் எங்களை நல்லாவே தண்டிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த களபதி மன்னிப்பு கேட்டான். அப்படியே அருள்மொழிவர்மருடைய தோள்கள்லயே அவனுடைய உயிரும் பிரிஞ்சு போயிடுது. இதை பார்த்த இளவரசருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுது. உடனடியா அங்க இருந்த எல்லா பிணங்களையும் ஒண்ணு சேர்த்து தீ மூட்டி எரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இளவரசர் சேனாதிபதி கிட்ட இன்னும் எவ்வளவு கோரமான விஷயம் எல்லாம் இங்க நடக்க போகுதுன்னு தெரியல, களபதியோடைய ஆணையம் மீறி அவங்களுக்கு கீழே வேலை செஞ்சிருந்த எல்லாருமே போயிட்டாங்க. இந்த மாதிரி சோழ நாட்டுல இன்னும் எத்தனை பேர் இந்த அதிகாரத்தை மீற போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, எத்தனை பேர் திசை மாறி போக போறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. ஒருவேளை இங்க இருந்து போன அத்தனை பேரும் எங்களை படையில சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்களை சிறைப்படுத்தி தஞ்சாவூருக்கு அனுப்பி வைங்க, இது இளவரசருடைய கட்டளைன்னு சொன்ன உடனே சேனாதிபதியும் எவ்வளவு சொல்லி அதை மறுக்க முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் கூட இளவரசர் திடகாத்திரமா இருந்ததுனால அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதே சமயத்துல பூங்குழலி இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அந்த படகுக்காரன் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்ததையும் இளவரசர் கவனிச்சாரு. உடனடியா பூங்குழலி கிட்ட போயிட்டு இது என்னதான் நடக்குது, நீயாவது எனக்கு தெளிவா சொல்லுன்னு சொல்லும் போது அந்த படகுக்காரன் இளவரசருடைய கால்கள்ல விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் பூங்குழலியுடைய அண்ணன், இந்த மாதிரி உங்களை கொல்றதுக்கு வந்த அந்த சதிகாரர்களை நான் தான் விவரம் தெரியாம இந்த இலங்கைக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னுடைய மனைவி பணத்தாசைனால இந்த ஒரு பாவத்தை செய்ய தூண்டிட்டா, என்ன தயவு செய்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழும்போது அருள்மொழிவர்மர், நீ பண்ண பாவத்துக்கான பிராய்ச்சித்தமா என்ன பார்த்திபேந்திரனுடைய கப்பல்ல கூட்டிட்டு போய் விடு, அதுதான் அதுக்கான பிராய்ச்சித்தம்னு சொல்லிட்டு அந்த படகுக்காரனை கூட்டிட்டு உடனடியா பார்த்திபேந்திரனுடைய படகுக்கு போனாரு. அவர் போற அந்த வழியில எல்லாரையும் அவர் திரும்பி பார்க்கும்போது பூங்குழலியுடைய முகம் மட்டும் அவருக்கு ரொம்பவே நெருக்கமா தெரிஞ்சது. அவளை பிரிய போறோமேன்ற அந்த ஏக்கம் அவருடைய மனசுல நிறையவே இருந்துச்சு. இப்படியே அவர் பார்த்திபேந்திரனுடைய படகுல போய் சேர்ந்தாரு. இளவரசர் வந்ததும் அவர்கிட்ட எல்லா விவரங்களையும் பார்த்திபேந்திரன் கிட்ட எல்லா விவரங்களையும் சுருக்கமா சொல்லிட்டு உடனடியா வந்தியத்தேவன் போன அந்த கப்பலை தேடி பிடிச்சாகணும்னு சொல்லும் போது அங்க இருந்த களபதி, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை இளவரசே, இன்னைக்கு ராத்திரிக்குள்ளேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் ஏறி போன சோழ நாட்டுடைய கப்பலை தேடிக்கிட்டு அவங்களும் கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அதே சமயத்துல அந்த சோழ நாட்டு கப்பல்ல இருந்த வந்தியத்தேவனுக்கு என்ன ஆகியிருக்கும்? வந்தியத்தேவன் அந்த படகுல ஏறினதுக்கு அப்புறமா இளவரசர் எங்கன்னு தான் தேட ஆரம்பிச்சான். இதை பார்த்து அந்த அரபு நாட்டு வீரர்கள் எல்லாருமே வந்தியத்தேவன் கிட்ட சண்டைக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஆனா வந்தியத்தேவன் பெரும்பாலும் தன்னுடைய வீரத்தினால அவங்க எல்லாரையுமே அடிக்க ஆரம்பிச்சான். ஆனா எவ்வளவுதான் ஒரே ஆளு அத்தனை பேர் அடிக்க முடியும்? வந்தியத்தேவனை சீக்கிரமே அந்த அரபு நாட்டு வீரர்கள் எல்லாரும் கட்டி கீழே இருந்த ஒரு இருட்டான அறையில போட்டு மூடிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல தஞ்சாவூர்ல நந்தினியை ரகசியமா பார்த்து பேசின அந்த ரவிதாசன் சொல்லப்படுற அந்த மந்திரவாதி வந்தான். இவன் எப்படி இங்க வந்தான், இவன் எப்படி இவங்களை வந்து நண்பர்கள் ஆக்கிட்டான்னு சொல்லிட்டு வந்தியத்தேவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ அந்த ரவிதாசன் கிட்ட கப்பல் எங்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் கேட்டான். அது கப்பல் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்னு சொல்லிட்டு ரவிதாசன் சொன்னான். சரி, நீ எங்கப்பா போறேன்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி கேட்ட உடனே எனக்கும் கப்பல் போய் நின்னதுக்கு அப்புறம் தான் தெரியும்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் சொன்னதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு 2 பேரும் பேசிக்கவே இல்லை. வந்தியத்தேவனுக்கு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு ஒரு உறுத்தல் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த முறை மட்டும் தப்பிச்சிட்டேன்னா அடுத்த முறை எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்தையும் நான் மூக்க நுழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் தனக்கு தானே ஒரு வார்த்தையும் அவன் சொல்லிக்கிட்டான். இப்படியே அவனை விட்டுட்டு அந்த மந்திரவாதியும் போயிட்டான். எவ்வளவு நேரம் வந்தியத்தேவன் அந்த இருட்டான அறையில இருந்தானோ தெரியாது. மறுபடியும் அவன் கண்ணு திறந்து பார்க்கும்போது அதே இருட்டான அறையில தான் இருந்தான். ஆனா அவனை சுத்தி இருந்த கயிறுகள்ல கொஞ்சம் நெகிழ்ச்சி தெரிஞ்சது. ரொம்ப ஈஸியா அந்த கயிறுகள்ல இருந்து விடுவிச்சுக்க முடியும்ன்ற மாதிரிதான் அதை கட்டி வச்சிருந்தாங்க. எதிரில பார்த்தா நிறைய ஆயுதங்களும் தாகத்துக்காக கொஞ்சம் தேங்காயும் இருந்துச்சு. ஆனா அவனுக்குள்ள ஒரு சந்தேகம், நம்ம ஒரு ஆளு இத்தனை பேரை சமாளிக்க முடியுமா? மறுபடியும் எதனா முட்டாள்தனம் பண்றோன்ற பேர்ல பெரிய பிரச்சனையில மாட்டிக்க போறோம். அப்படிங்கிறவங்க எல்லாருமே கொண்டு போட்டா கூட கப்பல்ல இந்த நடுக்கடல்ல என்னதான் பண்றது, எனக்கு கப்பல் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு இவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் அந்த மந்திரவாதி வந்தான். வந்தவன், என்ன நீ நல்லா சந்தோஷமா இருக்கிறியா,
உன்னுடைய இந்த கட்டுகளை நாங்க நிகழ்த்தி விட்டுறோம். ஆனா அதுக்கு பதிலா நீ எங்களுக்கு ஒரு உபகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்பதான் வந்தியத்தேவன் கவனிக்கிறான், அந்த மந்திரவாதி கூட இருந்தவனே எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னு சொல்லிட்டு. அப்பதான் அவனுக்கு புரிய வருது, இவன் கடம்பூர்ல அந்த பேயாண்டான தேவராளனாச்சே, இந்த மாதிரி மகாகாளி 1000 வருஷம் பழமையான அரச குலத்துடைய ரத்தம் வேணும்னு கேட்கறான்னு சொல்லிட்டு சொன்ன அந்த தேவராளன் தானே இவன் சொல்லிட்டு வந்தியத்தேவனுக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது. அடப்பாவி, நீயும் இவங்களுடைய கட்சி தானான்னு சொல்லிட்டு அவனால நம்பவே முடியல. சரி, என்ன உதவி வேணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் கேட்கும்போது, இந்த கப்பல்ல மொத்தம் 6 அரபு நாட்டு ஆளுங்க இருக்கிறாங்க. அதுல 3 பேர் முடிச்சுட்டு இருக்காங்க, 3 பேர் தூங்கிட்டு இருக்காங்க. நீ இங்க இருக்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு எங்க கூட வரணும். தூங்கிட்டு இருக்கிற அந்த 3 பேரையும் குத்தி கொண்டுடணும். அப்புறமா முழிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள கொண்டுட்டு இந்த கப்பலை நம்ம கைப்பற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாம உன்னை பார்த்தா ரொம்ப பெரிய வீரநாட்டும் தெரியுற, நீ எங்க கூட சேர்ந்துரு. இந்த சோழ வம்சத்துடைய கடைசி வாரிசு வரைக்கும் இல்லாம பண்ணதுக்கு அப்புறமா எங்களுடைய ராணி பழுவூர் இளைய ராணியா இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கிறாளே, அவளுடைய பேச்சுப்படி நாங்க உனக்கே கூட பாண்டிய நாட்டு சிம்மாசனத்தை கொடுக்குறோம், எங்க கூட சேர்ந்துக்கிறான்னு சொல்லும் போது வந்தியத்தேவன் பிரமிச்சு போய் நின்றுட்டான். ஒருவேளை அருள்மொழிவர்மர் கூட சேராம இருந்திருந்தா அவன் அந்த திட்டத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கலாம். ஆனா அருள்மொழிவர்மர் கூட சேர்ந்து பழகின இந்த 2 நாள்ல அவனுடைய மனசுலயும் சில நல்ல எண்ணங்கள் உதிச்சிருந்துச்சு. அதனால என்னால அது முடியாதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா வந்தியத்தேவன் மறுத்துட்டான். இதை கேட்ட தேவராளனும் மந்திரவாதியும் அவன் அப்படியே விட்டுட்டு மேல போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் யாரையோ கத்திய வச்சு கொல்ற மாதிரியான சத்தம்லாம் கேட்டது. இதுக்குள்ளவே வந்தியத்தேவன் தன்னுடைய கட்டுக்கள் எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு தானும் ஒரு ஈட்டியை எடுத்துக்கிட்டு மேல வந்தான். மேல வந்து பார்க்கும்போது அந்த மந்திரவாதியும் தேவராளனும் மத்த அரபு நாட்டு ஆளுங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்ததை பார்த்தான். உடனடியா தன்னுடைய வீரத்தை பயன்படுத்தி அதுல இருந்த 2 பேரை வந்தியத்தேவனே கொண்டுட்டான். இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தேவராளனும் அந்த மந்திரவாதியும் இன்னொருத்தனை கடல்லே தள்ளி சாகடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க 2 பேரும், அந்த பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் 2 பேரும், அப்புறம் வந்தியத்தேவனை மட்டும்தான் அந்த படகுல இருந்தாங்க. இப்போ யாரை கொல்றது அப்படின்றதுக்கான போட்டி உருவாகுது. வந்தியத்தேவனும் மந்திரவாதிக்கு சளைச்சவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு, காளி 1000 காலத்து அரச வம்சத்துடைய ரத்தத்தை பலி கேட்கிறாளோ இல்லையோ, இப்போதைக்கு ஒரு மந்திரவாதியோட உயிரை பலி கேட்கிறா, அதனால நான் உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கடலும் கொஞ்சம் கொஞ்சமா மேலோங்க ஆரம்பிச்சது. அதாவது புயலும் சுழிக்காற்றும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனா வந்தியத்தேவனுடைய வீரத்துக்கு அவங்க 2 பேரும் இடையானுவாங்களான்னு சொல்லிட்டு கேட்டா அது சந்தேகம் தான். அதனால நாங்க சாகறதுக்கு முன்னாடி எங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வரும்னு சொல்லிட்டு தேவராளனும் மந்திரவாதியும் போனாங்க. அப்படி போயிட்டு கொஞ்ச நேரத்துக்குலாம் ஏதோ சத்தம் கேட்டு வந்தியத்தேவன் பார்க்கும்போது அந்த மரக்கலத்துல கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு சின்ன படகை அவிழ்த்துக்கிட்டு அவங்க கிளம்பி போயிருந்தாங்க. போகும்போது அந்த மந்திரவாதி, என்னால என் உயிரை பலி கொடுக்க முடியாது, நீ வேணா செத்து போ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இப்போ அவ்வளவு பெரிய மரக்கலத்துல வந்தியத்தேவன் மட்டும்தான் தனியா இருக்கிறான். அதே சமயத்துல சுழிக்காற்றும் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சது. அவனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எதுவுமே தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பாய்மரத்தை இறக்கி வச்சாகணும். ஆனா அந்த பாய்மரத்தை ஒரு 10 பேராவது சேர்ந்துதான் இறக்க முடியும். வந்தியத்தேவன் ஒருத்தனால என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு, கடவுள் விட்ட வழிடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் விட்டுட்டான். அதே சமயத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அருள்மொழிவர்மர் வந்துகிட்டு இருந்தா அந்த கப்பலும் சந்திச்சுட்டு இருந்துச்சு. ஆனா அங்க இருந்த களபதி ரொம்ப திறமையானவன் அப்படின்றதுனால உடனடியா அந்த பாய்மரத்தை எல்லாத்தையும் இறக்கிட்டு புயலுக்கு அவங்க தயாரானாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பட்டப்பகல் சமயத்திலேயே இருட்ட ஆரம்பிச்சது. தனியா கப்பல்ல இருந்த வந்தியத்தேவனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி, கடவுள் விட்ட வழிடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான். முக்கியமா அந்த யோசனை எல்லாம் இளைய பிராட்டி குந்தவை மேலதான் போச்சு. அவளை பார்க்காமயே செத்து போக போறோமே, ஒருவேளை அவ இந்த பக்கம் வந்தானா யாராவது வந்தியத்தேவன் இங்கதான் இறந்து போனான்ற விஷயத்த அவகிட்ட சொல்லுவாங்கல்ல, அப்போ எனக்காக அவ அழுவால, நான் மட்டும் அங்க ஒரு ஆத்மாவா இருந்தனா அவளுடைய கண்ணீரை தொடச்சு விடுற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்ல. இந்த மாதிரி எல்லாம் வந்தியத்தேவன் யோசிச்சுட்டு இருந்தான். அதே சமயத்துல புயல் மழையும் வர ஆரம்பிச்சது. மேல இருந்து ஏதோ சின்ன சின்ன கூழங்கள் மாதிரி எல்லாம் விழ ஆரம்பிச்சது. இதெல்லாம் வந்தியத்தேவன் பார்த்ததே இல்லை. என்னடா இதுன்னு பார்க்கும்போதுதான் ஆலங்கட்டி மழை பெஞ்சுட்டு இருந்தது. அந்த கொடூரமான சூழ்நிலையிலும் வந்தியத்தேவன் உயிர் தான் போக போதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலங்கட்டி மழைய ரசிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமா இருள் சூழ்ந்து அந்த இடமே கண்ணுக்கே புலப்படாத மாதிரி மாற ஆரம்பிச்சது. அப்பப்போ வர அந்த மின்னல் வெளிச்சமும் இடி முழக்கமும் தான் அவனுக்கு கேட்க ஆரம்பிச்சது. அப்போதான் ஒரு பெரிய இடி அவன் இருந்த அந்த கப்பலுக்கு பக்கத்திலே விழுந்ததோ என்னவோ. அவனுடைய காது கொஞ்ச நேரம் கேட்கவே இல்லை, கண்ணும் சுத்தமா தெரியவே இல்லை. போச்சு, காதும் கேட்கல கண்ணும் தெரியலன்னு சொல்லிட்டு அவன் நினைக்கும் போதுதான் அவன் ஒரு விஷயத்த கவனிக்கிறான். அவன் இருந்த அந்த கப்பலுடைய பாய்மரம் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சது. அப்போ அந்த மின்னல் விழுந்தது இந்த கப்பலுக்கு ரொம்ப பக்கத்துல விழுந்திருக்குது. அதனாலதான் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் கண்டுபிடிச்சிட்டான். இதுக்கப்புறமா கண்டிப்பா உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம சாகதான் போறோம் இந்த கப்பல்னு சொல்லிட்டு அவனும் முடிவு பண்ணிட்டு அமைதியா நின்னுட்டான். ஆனா அதே சமயத்துல இளவரசர் வந்து அந்த கப்பல்ல இருந்து இளவரசர் ஒரு தூரத்துல ஏதோ ஒரு கப்பல் தீப்பிடிச்சு எரியத்தை கவனிச்சிட்டாரு. அதுதான் அந்த கப்பல் தான், அதுலதான் வந்தியத்தேவன் இருப்பான்னு சொல்லிட்டு
ஒரு சின்ன படகு எடுத்துக்கிட்டு யாராவது 2 பேர் என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு இளவரசர் சொல்லும்போது பார்த்திபன் தடுக்க ஆரம்பிச்சான். நீங்க போகாதீங்க, மத்தவங்க யாருன்னா அனுப்பலாம்னு சொல்லிட்டு சொல்லும்போது இளவரசருக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. இந்த சூழ்நிலையில யார் என்ன தடுத்தாலும் நான் அவங்களை வாழ்நாள் முழுக்க மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா சொன்ன உடனே பார்த்திபன் எதுவுமே பேசாம ஒதுங்கிடுறான். இளவரசர் கேட்டுக்கிட்ட மாதிரி 2 பேர் மட்டும் ஒரு சின்ன படகுல அவரை கூட்டிட்டு அந்த கப்பலை நோக்கி போகிட்டு இருந்தாங்க. அந்த கப்பல்ல எரியிற அந்த பாய்மரம் மட்டும் அணைஞ்சிடுச்சுன்னா அந்த கப்பல் எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இருட்டுல உங்களால பார்க்கவே முடியாது. அந்த பாய்மரம் எரியறதுக்குள்ள போய் சேர்ந்தாகணும். அதே மாதிரி வந்தியத்தேவனை கூட்டிட்டு அந்த பாய்மரம் எரியறதுக்குள்ள எரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த சின்ன படகுக்கு அவங்க வந்து சேர்ந்தாகணும். ஒருவேளை அப்படி மட்டும் பண்ணாம போயிட்டாங்கன்னா அங்க இருக்கிறது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எதுவா இருந்தாலும். ஆனா அதுக்குள்ள சுழிக்காற்றும் அந்த கடல் அலைகளும் கண்டிப்பா அவங்கள மூழ்கடிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்னுடைய நண்பனுடைய உயிர் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இளவரசர் ரொம்ப துணிஞ்சு அந்த படகுக்கு போய் சேர்ந்தாரு. அப்பதான் கொஞ்சம் தூரத்துல ஏதோ ஒரு படகு வருதுன்னு சொல்லிட்டு அந்த எரியிற பாய்மரத்துடைய வெளிச்சத்தை வச்சு வந்தியத்தேவனும் கவனிக்கிறான். அதுல வர்றது இளவரசரா, இளவரசர் என்ன காப்பாத்த வரான்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷம். இளவரசரும் அந்த கப்பல்ல ஏறிக்கிட்டு கீழே வா, சீக்கிரமா வா, நம்ம இங்க இருந்து போயாகணும்னு சொல்லிட்டு ஒரு வழியா அந்த சின்ன படகுல வந்தியத்தேவனை கூட்டிட்டு கிளம்பலாம். ஆனா அதே சமயத்துல அந்த பெரிய மரக்கலம் இடிஞ்சு அந்த தண்ணிக்குள்ளேயே மூழ்க ஆரம்பிச்சது. இதனால சுத்தியும் இருட்டு. அந்த மரக்கலத்துல இருந்து ஒரு மரப்பலகை வந்து இவங்க இருந்த அந்த பலகையும் அந்த படகையும் உடைச்சு விட்டுடுது. இதனால அடுத்து என்ன பண்றதுன்னு யாருக்குமே புரியல. இளவரசர் உடனே அந்த பலகையை மட்டும் விட்டு அதை கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் கிட்ட எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்றாரு. ஆனா வந்தியத்தேவன், இளவரசே என்ன விட்டுருங்க, நீங்க எனக்காக இவ்வளவு தூரம் வந்ததே எனக்கு போதும், நீங்க எப்படியாவது தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்டுக்கள் எல்லாத்தையும் அவிழ்த்து விட ஆரம்பிச்சான். இதை பார்த்த இளவரசருக்கு, ஏண்டா நான் உனக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், நீ என்னன்னா என்ன செத்து போக விடுங்க, நீங்க எப்படின்னா தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றேடான்னு சொல்லிட்டு பயங்கர கோவம் வந்துருச்சு. வழக்கம் போல அவனுடைய முகத்திலே 2 குத்து விட்ட உடனே வந்தியத்தேவன் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதே சமயத்துல பூங்குழலி என்ன ஆனான்னு சொல்லிட்டு பாக்குற பட்சத்துல இளவரசர் கிட்ட இருந்து பிரிஞ்சு பூங்குழலி தன்னுடைய படகை நிறுத்தி வச்சிருந்தா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். அதிர்ஷ்டவசமா அவளுடைய படகு இன்னமும் அதே இடத்துல இருந்துச்சு. அந்த படகை ஓட்டிக்கிட்டே இளவரசரை நினைச்சுக்கிட்டே அவ பூதத்தீவுக்கு போய் சேர்ந்தான். ராத்திரி முழுக்க வந்த அந்த மழையையும் புயல் காத்தையும் நினைச்சு அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அவளுடைய மனசுல இருந்த எல்லா வேதனைகளையும் அந்த புயல் காத்து அடியோட அழைச்சு கூட்டிட்டு போற மாதிரி இருந்துச்சு. அவளுடைய அந்த வேதனைகளுக்கு எல்லாம் முக்கியமான காரணமே இளவரசர் பூங்குழலி கூட பழகிறது சேனாதிபதிக்கு சுத்தமா பிடிக்கல. அவ அங்க இருந்து கிளம்பும் போது சேனாதிபதி வலைய வீசி மீன் பிடிக்கிறதோட நிறுத்திக்கும், இளவரசருக்கு வலைய வீச முயற்சி பண்ணாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. இந்த வேதனைகள் எல்லாம் அந்த புயல் காத்தும் மழையும் அடியோட நீக்கிற மாதிரி அவ உணர்ந்துட்டு இருந்தா. அப்படியே அவ தூங்கியும் போயிருந்தா. மறுநாள் காலையில எழுந்துக்கும் போது யாரோ ஒருத்தன் படகுல ஒதுங்கி இருக்கிற மாதிரி பூங்குழலிக்கு தெரிஞ்சது. உடனடியா அவனை காப்பாத்தி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் கூட வந்த இன்னொருத்தனை கடல் கொண்டு போயிடுச்சு, நான் மட்டும்தான் பிழைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குழலி கிட்ட அவன் சொல்றான். ஆனா அது யாருன்னு சொல்லிட்டு பூங்குழலிக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை அது இளவரசர் கூட வந்த ஆட்களா இருக்கலாம், இல்லைன்னா தப்பிச்சு போனா மந்திரவாதியா கூட இருக்கலாம். சரி, அதான் விடுந்துருச்சு, யாருக்காவது இந்த மாதிரி உதவி தேவைப்படும் இல்லையா, நம்ம கப்பல் எடுத்துக்கிட்டு போய் அவங்களை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு பூங்குழலியும் தன்னுடைய படகு எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சான். இதே சமயத்துலதான் இளவரசரும் வந்தியத்தேவனும் கடல்ல மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா வந்தியத்தேவன் மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது இளவரசர் அவகிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நம்ம எங்கன்னா கரை ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்தியத்தேவன் மறுபடியும் இல்ல என்ன விட்டுருங்க, நீங்க எப்படின்னா தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே சொல்லும்போது அந்த சமயத்துலதான் பூங்குழலியோட குரல் அவங்களுக்கு கேக்குது. அவளுடைய அந்த இனிமையான பாடலை இளவரசரும் வந்தியத்தேவனும் கேட்கிறாங்க. அலைக்கடல் கொந்தளிக்கையிலே அகக்கடல் தான் பொங்குவதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலை கேட்ட உடனே இளவரசருக்கு ஒரே சந்தோஷம். அந்த குரல் உனக்கு கேக்குதா, அது பூங்குழலியோட குரல் தானே, அவன் வந்துட்டு இருக்கா போல இருக்குன்னு சொல்லும் போது வந்தியத்தேவனும் ஆமா ஆமா இது அவருடைய குரல் தான், நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதே நேரத்துல பூங்குழலியால இது நம்பவே முடியல. இது இளவரசரும் வந்தியத்தேவனுமா, நம்ம அவங்களைய பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவ அப்படியே பிரமிச்சு போய் நிற்கும் போது உடனடியா இளவரசர் அருள்மொழிவர்மர் பூங்குழலியோட படகுல ஏறிக்கிட்டு வந்தியத்தேவனையும் கப்பல்ல ஏத்துறாரு. அடுத்து என்ன நடக்க போகுது? பூங்குழலி காப்பாத்தின அந்த ஒருத்தன் யாரு? அது இளவரசர் கூட வந்தவங்களா, இல்ல அந்த மந்திரவாதியா? எதுக்காக இளவரசரை சிறை பிடிச்சிட்டு வர அளவுக்கு பழுவேட்டரையர்கள் ஒரு கோபத்துல இருக்கிறாங்க? இளவரசர் தஞ்சைக்கு இதுக்கப்புறம் எப்படி போய் சேர போறாரு? அடுத்து என்ன நடக்க போகுது? விடைகள் தெரியும் வரை காத்திருப்போம்.